Hello friends, welcome to our channel More About Pets. இன்னைக்கு நம்மளோட இன்டராக்ஷன் வித் மேப்போட செகண்ட் எபிசோட். இந்த சீரீஸை புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் இந்த வீடியோ கீழே இல்லைனா எந்த வீடியோ கீழே நம்ம சேனலில் இருக்க எந்த வீடியோ கீழே போனாலும் #மேப் வீடியோ அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன டவுட் இருக்குன்னு கமெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்ட டவுட்க்கு நாங்கள் இந்த இன்ட்ராக்ஷன் வித் மேப் மூலமாக உங்களுக்கு அந்த கமெண்ட்டோட அதுக்கான ஆன்சரோட உங்களுக்கு டவுட் கிளியர் பண்ணி கொடுப்போம். ஸோ அதனால் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போ வேணால் நீங்கள் கேட்ட டவுட்டுக்கு வந்து நாங்கள் வீடியோ போட சான்ஸ் இருக்குது. அதனால் எங்களோட இந்த இன்ட்ராக்ஷன் வித் மேப் வீடியோவை மட்டும் கண்டினியூஸாக பார்த்துட்டே இருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட ஃபஸ்ட்டு கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ளீஸ் சாயில் குட் ஃபார் பேரட்ஸ் அப்படின்ட்டு நம்மளோட ஜொனா டேவிட் அப்படின்றவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, நம்ம பேரட்ஸ் நம்ம வளர்க்குற எந்த பேர்ட்ஸாக இருந்தாலும் சரி அது சாயில் சாப்பிட்டா அதுக்கு நல்லதா, அதனால அந்த பேர்ட்ஸ்க்கு ஏதாவது பிரச்சனை வருமானு கேட்டிருக்காரு. அதாவது நீங்கள் டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்துருந்தா தெரியும், அதில் மெக்காவ் இல்லை சில டைப் ஆஃப் கண்ணூர்லாம் காட்டில் வாழும்போது பார்த்தீங்கன்னா சில ரிவர் பக்கத்தில் இருக்க கிளே சாண்ட் அதாவது களிமண்ணை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த லார்ஜ் பேர்ட்ஸ்லாம் காட்டில் வாழும்போது சில டைம் பசியில் பாய்சனான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றோம். அதனால தான் அதுங்களுக்கே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த கிளே சாண்டை வந்து சாப்பிடும். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபரோட டவுட்டுக்கு வரலாம். நீங்கள் பேர்ட்ஸ்க்கு சாண்ட் கொடுக்கணும், உங்கள் பேர்ட்ஸ் சாண்டை ரொம்ப விரும்பி சாப்பிடுதுன்னா நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் தெருவில் இருக்க மண்ணெல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடாது. அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் பேர்ட்ஸ்க்கு நல்ல பியூரான ஒரு சின்ன கல் கூட இல்லாத கிளே சாண்ட் எடுத்து கொடுக்கணும், அதாவது களிமண் கொடுக்கணும். அதுவும் இந்த லார்ஜ் பேர்ட்ஸ் அதாவது மக்காவ், காக்கட்டூ இல்லை சில கண்ணூர் வெரைட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா கூட அதுங்களோட ஃபுட் ஷெட்யூலில் இந்த கிளே சாண்ட் வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் பஜ்ஜீஸ், ஃபின்ச்சஸுக்கெலாம் இந்த கிளே சாண்டை ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்காதீங்க. அதுங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நல்ல பியூரான கிளே சாண்ட் கொடுங்க, இல்லைனா பரவாயில்ல விட்டுருங்க. இப்போ நம்மளோட செகண்ட் கமெண்ட் என்னன்னு பார்த்தோன்னா, ப்ரோ பஜ்ஜீஸ் டெய்ல் கொட்டி ஹவு மெனி டேஸ் கழிச்சு வளரும்னு நம்மளோட கண்ணதாசன் கேட்டிருக்காரு. அதாவது இப்போ நார்மலாக நம்ம வளர்க்குற பேர்ட்ஸோட டெய்ல் உடஞ்சிடுச்சு இல்லைனா டெய்ல் கொட்டிடுச்சு, இப்போ புதுசாக வளர்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு கேட்டிருக்காரு. நார்மலாக ஒரு பேர்ட்ஸோட ஃபெதர்ஸ் விழுந்துட்டு வளர்றது பேர் மோல்ட்டிங்னு சொல்லுவாங்க. இப்போது பேர்ட்ஸோட டெய்ல் ஃபெதர்ஸ் விழுந்து அது எப்போ வளரும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஹெல்த்தியான பேர்டுக்கு அதோட டெய்ல் ஃபெதர்ஸ் விழுந்த பிறகு எத்தனை நாள் கழித்து வளரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 to 6 வீக்ஸ்க்குள்ளே அதோட நியூ டெய்ல் ஃபெதர்ஸ் முளைக்க ஆரம்பிச்சிடும். ஒன்று நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் வந்து டெய்ல் ஃபெதர்ஸ் விழுந்து எப்போ வளரும்னு தான் சொன்னேன், நம்ம கட் பண்ண பிறகு எப்போ வளரும்னு சொல்ல. ஏன்னா நீங்கள் பேர்ட்ஸோட ஃபெதர்ஸ்லாம் கட் பண்ணிங்கன்னா அது எப்போ விழுதோ அதுக்கப்புறம் தான் அது வளரவே ஆரம்பிக்கும். ஆனால் இது பஜ்ஜீஸ், ஃபின்ச்சஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் மாதிரியான ஐவரி பேர்ட்ஸுக்கு மட்டும்தான். இந்த புறாலாம் பார்த்தீங்கன்னா அதோட ரக்கையை வெட்டின ஒரு 1 monthலேயே வந்துடும். இப்போ நம்மளோட தேர்ட் கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேன் 2 different color budgies breed அப்படின்னு நம்ம பிரகட்டி சர்மா கேட்டிருக்காரு. அதாவது 2 டிஃப்ரெண்ட் கலர் பஜ்ஜீஸை நம்ம ப்ரீட் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு. நான் நிறைய வீடியோலேயே சொல்லிட்டேன், நம்ம எந்த கலர் பஜ்ஜீஸை வேணால் ஒன்றா ப்ரீட் பண்ணலாம், வேணும்னா நீங்கள் ரெட் ஐ பிளாக் ஐ பஜ்ஜீஸை கூட ஒன்றா ப்ரீட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களை மோட்டிவேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து மோட்டிவேட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் ஃபார் மோர் வீடியோஸ்.